EV Expo 2022ல B2B செக்மெண்ட் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் நிறையவே வச்சுருந்தாங்க. நீங்கள் ஒரு EV பிஸ்னஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு ஏற்ற வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பேட்டரிஸ் பற்றியும் அண்ட் EV சார்ஜிங் சொல்யூஷன்ஸ் பற்றியும் அது எப்படி அமைக்கிறது, எவ்வளோ காஸ்ட் ஆகும் அண்ட் எவ்வளோ கரண்ட் உங்களுக்கு தேவைப்படும், என்ன பிஸ்னஸ் நீங்கள் அதில் பண்ண முடியும், எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், இதை பற்றி டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வெல்கம் டு RK தி ஈமன். EV Expo 2022. ஸோ EV Expo 2022 உடைய என்ட்ரன்ஸில் நம்ம இருக்கிறோம். ஸோ இங்கே இத்தனை கம்பெனிஸ் வந்து ஸ்டாலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு பேனர் வச்சுருக்கிறாங்க. ஸோ இங்கே மோர் தென் ஒரு 25 கம்பெனிஸுக்கு மேலே வந்துட்டு தங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்கள்ட்ட இருந்து நம்ம என்ன மாதிரியான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எதிர்பார்க்கலாம், எய்தர் B2B ஆர் B2C. ஸோ B2C பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, B2B தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பேட்ரி, மோட்டார், கண்ட்ரோலர் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேட்டரி பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேட்டரி கம்பெனி நம்ம பார்க்குறது வந்து Redon அப்படிங்கிற ஒரு பேட்டரி கம்பெனி. ஸோ இவங்க லித்தியம் அயான் பேட்டரிஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணாங்க. ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் லித்தியம் அயான் பேட்டரி மேனுஃபேக்சரர் இன் இந்தியா. ஒரு நாளைக்கு 100 பேட்டரி தயாரிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்குது. 200+ டீலர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க 2 வீலர், 3 வீலர் அண்ட் எலக்ட்ரிக் ஆட்டோஸ், அப்புறம் எலக்ட்ரிக் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸு, சோலார் லைட்டிங்கு, அப்புறம் பாயிண்ட் ஆஃப் சேல், இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுக்கு பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுடைய லித்தியம் அயான் பேட்டரி வந்து காம்பேக்டாகவும் லைட் வெயிட்டாகவும் ஹை லைஃப் சைக்கிள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். குயிக்காக ஆர்டர் பண்ணி டிஸ்பேச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த Redon இண்டஸ்ட்ரீஸுடைய காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு பேட்டரி டீலர்ஷிப் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த ரோட்டோ டிரைவ் அப்படிங்கிற இந்த ஸ்டார்ட் அப் வந்துட்டு தங்களுடைய ஹப் மோட்டார்ஸ் அண்ட் கண்ட்ரோலர்ஸ் அண்ட் மிட் டிரைவ் மோட்டார் இந்த மாதிரியான எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்துட்டு இங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சார்ஜர் அண்ட் கண்ட்ரோலர் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, B2B செக்மெண்ட்டுடைய ப்ராடக்ட்ஸ் இங்கே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இது வந்து நீங்கள் டீலர்ஷிப் எடுத்து நடத்த முடியாது. ஸோ இது என்ன மாதிரியான கம்பெனிஸுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரராக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஓன் பிராண்ட் வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஹப் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் அண்ட் இந்த மாதிரியான மிட் டிரைவ் மோட்டர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த கம்பெனி நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ இது பியூர்லி ஃபார் B2B செக்மெண்ட். நீங்கள் ஒன்லி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க. அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு BMS சொல்யூஷன்ஸ் பற்றி கொடுத்துருக்குறாங்க, அதாவது பேட்டரி மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன்ஸ். ஸோ இந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் அது வந்து பேட்டரி மேனேஜ்மெண்ட் செக்யூராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இந்த கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுவுமே பியூர்லி B2B. நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது யூஸ் ஆகும். AMPTEKங்கிற இந்த கம்பெனி வந்து லித்தியம் அயான் பேட்டரிஸ், லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரிஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய மெயின் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா 2 வீலர் அண்ட் 3 வீலருக்கு பேட்டரி சப்ளை பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவையான சைஸஸ் அண்ட் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களால கொடுக்க முடியும். அண்ட் கெப்பாசிட்டி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ இவங்களுடைய LFP பேட்டரி பார்த்திங்கன்னா 2000 சைக்கிள்ஸ் வந்து லைஃப் சைக்கிள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி NMC பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா 1000 லைஃப் சைக்கிள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய வெரைட்டிஸ் ஆஃப் மாடல்ஸ் வந்து இவங்க பேட்டரியில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டிஸ் ஆஃப் பேட்டரிஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த சோலார் பவர்டு பேட்டரிஸுமே இவங்கள்ட்ட இருக்குது. அதோட எவ்வளோ வோல்டேஜ், எவ்வளோ வந்து சைக்கிளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 29.4 வோல்ட்டில் வந்துட்டு ஒரு பேட்டரி கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. அண்ட் பைக்ஸாக இருந்தால் 54 வோல்ட்டில் வந்து சார்ஜிங் வோல்ட்டில் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் ரிக்ஷாவாக இருந்தால் 54லேருந்து 69 வோல்ட் சார்ஜிங் வோல்டேஜில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ NMCலையும் கொடுக்குறாங்க, LFBலையும் கொடுக்குறாங்க. இப்போ சைக்கிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு NMCயில் தான் இருக்குது. அண்ட் பைக்கில் வந்துட்டு NMC அண்ட் LFB கொடுத்துருக்குறாங்க. அண்ட் 3 வீலரில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி LFBயில் தான் கொடுக்குறாங்க. இவங்க வந்து சார்ஜரும் சேர்த்துவே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இந்த AMPTEK அப்படிங்கிற இந்த நிறுவனம். ஸோ இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸும் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டீலர்ஷிப் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடுத்து நம்ம Semaconnect அப்படிங்கிற ஒரு சார்ஜிங் சொல்யூஷன் கொடுக்குற ஒரு சார்ஜிங் போர்ட் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். Hi, we are from Semaconnect. So we are manufacturers of EV charging stations. They are made in Bengalur. We are a US-based company, but we make all this in Bengalur and then we export it to North America. So this, what you see, is a prototype. We are launching this next year. It's specifically for 2 wheelers and 3 wheelers. So there are 2 variants. One is the 5 amp 15 amp socket version. The other one will be the IEC 60309 version. This will come out in April. That's a 4-wheeler charger. 7.2 kilowatts, 4-wheeler charger, yeah, and that also is a 4-wheeler charger.
7.2 plus 7.2 kilowatt. These are both AC chargers. Yeah, that's our USP. I never seen this. Yeah, you will not see such compact stations. Semaconnect அப்படிங்கிற இந்த பெங்களூர் பேஸ்ட் நிறுவனம் வந்துட்டு 2-வீலர் அண்ட் 3-வீலர் அண்ட் 4-வீலர் சார்ஜஸும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ரொம்ப காம்பாக்ட் டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நார்மலி இந்த மாதிரியான சார்ஜிங் சொல்யூஷன்ஸ் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இருக்கும். ஒரு பெட்ரோல் பங்கில் இருக்கிற அந்த மிஷின் மாதிரியே பெருசாகவே இருக்கும். நிறைய இடம் தேவைப்படும். அண்ட் நிறைய நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு கரண்ட் தேவைப்படும். அப்போ தான் அந்த சார்ஜிங் சொல்யூஷன்ஸை நீங்கள் வைக்க முடியும். அது ஒரு பெரிய பெட்ரோல் பங்கில் மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டியை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சுருக்கிறீங்க, ஒரு காஃபி ஷாப் இருக்குது, உள்ள முன்னாடி ஒரு பார்க்கிங் லாட் இருக்குது, ஹைவேல நீங்கள் ஏதாவது ஷாப் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல இது மாதிரி ஒரு சின்ன சார்ஜிங் போர்ட் வாங்கி நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியும். இதுக்கு கரண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. இது அந்த அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிற அளவுக்கு இதுக்கு கரண்ட் தேவைப்படாது. நீங்கள் வந்துட்டு ஒரு 1.5 lakhs இதோடைய வேலை. ஸோ இந்த வேலையில் வாங்கி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். ஏற்கனவே நீங்கள் கமர்ஷியல் கரண்டில் தான் இருப்பீங்க. ஸோ அந்த 3 ஃபேஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட போதும். அண்ட் அதுலேயே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த ஒரு காம்பேக்ட் டிசைனில் வந்து இந்த Semaconnect இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஏப்ரல் 2023 இது லான்ச் ஆக போகுது. லான்ச் ஆனோன்னு நீங்கள் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ Semaconnectோட காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஒரு சார்ஜிங் சொல்யூஷன்ஸ் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, சார்ஜிங் பிஸ்னஸ்க்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இட்ஸ் பியூர்லி டிசிஷன் இஸ் யுவர்ஸ். ஸோ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் எது நல்லது அப்படிங்கிறத. நான் வந்து இங்கே இருக்கிறத உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக தான் கொடுக்குறேன். ஸோ இந்த Semaconnectோட இந்த பர்டிகுலர் மாடல் பார்த்திங்கன்னா 7.2 கிலோவாட் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறைய பின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. யூனிவர்சல் பின்ஸ் இருக்குது. இது வந்து ப்ரோட்டோடைப் மாடல் தான். 2023 வரும்போது தான் என்ன மாதிரி யூனிவர்சல் பின் கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தெரியும். பொதுவாக நீங்கள் ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா லேண்ட் காஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு 40 lakhs rupees வந்து செலவாகும். ஸோ அந்த மாதிரி வந்து செலவு ஏற்படுத்தக்கூடியது தான் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ். அதனால தான் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் யாரும் வைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் வரும்போது உங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸோடைய காஸ்ட் வந்து அப்படியே ட்ராப் ஆகி 40 lakhsலேருந்து 1.5 lakhs அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரிக்கு வந்துடும். இது வந்து ஒன்லி ஃபார் தி சார்ஜர். அடிஷ்னலாக பவருக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். எலக்ட்ரோபாட் அப்படிங்கிற ஒரு சார்ஜிங் மேனுஃபேக்சர் கம்பெனி இங்கே போகிற ப்ராடக்ட்டை டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட இந்த ப்ராடக்ட் பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello, this is a 4-wheel charger. It is a 7.2 kilowatt charger with a 2 CCS2 connector. It is an internet-based product. So there is a RFID validation also available, as well as you can operate this product from your mobile application. You need to pay amount of charges as per whatever amount electricity you have consumed. It is a community charger, so multiple users can use this. You can place this charger in your apartment parking or in your office parking, where you have to put your car or bike for longer times. Whether it's a 4-wheeler charger or a 2-wheeler charger, sir? This is for the 4-wheeler. 4-wheeler. We have 2-wheeler, we have another version, that one. That is a 2-wheeler charger. Yeah, that is a 2-wheeler charger. ஒரே நேரத்தில் எத்தனை 2-wheelers சார்ஜ் பண்ண So முடியும்? at a time, 2 bike can be connected with that one. இந்த 2-wheeler and 4-wheeler சார்ஜஸை வாங்கி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளவு? This is 4-wheeler it will be 60,000 rupees. 60,000 rupees. And the 2-wheeler 25,000. 25,000. இந்த 4-wheeler and 2-wheeler சார்ஜஸை வாங்கி கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லையோ அப்பார்ட்மெண்ட்லையோ இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பவர் சப்ளை எவ்வளோ தேவைப்படும்? தனியாக ஏதாவது பவர் சப்ளை வாங்கணும்? You just need to give one internet connectivity as well as a single phase power supply. சிங்கிள் ஃபேஸ் பவர் சப்ளைல இது ஒர்க் ஆகுமா? Single phase power supply. In the 2-wheeler it is 3 phase not required because it is only 7.2 kilowatt. For a 22 kilowatt you need a 3 phase supply in this one. இதுதான் இந்த 4-wheeler சார்ஜர். இது வந்து 22 கிலோவாட் பவரில் இயங்கக்கூடியது. இதுக்கு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 3 ஃபேஸ் கனெக்ஷன் தேவைப்படும். அதே சமயத்தில் 2-wheeler சார்ஜர் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் இந்த 2-wheeler சார்ஜர். இது வந்து 7.2 கிலோவாட்டில் இயங்கக்கூடியது. ஸோ இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷன் இருந்தாலே போதும். உங்கள் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லையோ அல்லது உங்கள் அப்பார்ட்மெண்ட்லையோ அல்லது ஏதாவது ஒரு டீ ஷாப்லையோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இவ்வளோ பவர் போதுமானது. ஸோ இந்த சார்ஜஸை வாங்கி அவங்களோட கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இன்ஸ்டால் பண்ணுறவங்க எவ்வளோ வந்து சம்பாதிக்க முடியும்? அதாவது எவ்வளவு அவங்க ஏர்ன் பண்ண முடியும்? They can earn. Yeah, from this. Yeah, that is depends on how much of amount they need to charge from the one unit. They can 3.5 rupees general government establish the amount per unit on the 3.5 rupees. ஸோ இந்த சார்ஜிங் போர்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது மொபைல் ஆப் அல்லது QR கோடு இருக்குங்களா? Yeah, yes, it is there. Yeah, so yeah, I'll show you. ஸோ இதுக்குன்னு ஒரு மொபைல் ஆப் இருக்குது. ஸோ அதில் இந்த சார்ஜரை எப்படி ஆக்டிவேட் பண்ண போகிறாங்க, எப்படி சார்ஜ் பண்ண போகிறாங்க, அது எப்படி ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. This is an Elektropod application. Okay. Right? You have to come and you just need to connect your charger. Then you have to press the button to make sure that your charger is connected. Okay. Right? So you can see here, and the cable is connected. Now you can scan the RFID. You can tap the RFID to scan the QR. So I'm scanning the QR from my mobile application. ஸோ இதோட மொபைல் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். It will now scan.
So I need to select the how much of time I want to charge. I'll select the 30 minutes. So per unit charge is set at 8 rupees. So this is amount at 13.20 rupees. So I need to block this amount from my wallet balance. Then I can start the charging. ஒன்ஸ் இந்த ஆப் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணணும், எவ்வளோ ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் You can பண்ணிடுவீங்க. see that my charger is started. It is connected now. On display you can see the right current is charging, left is still available, and these are the voltage, current and the unit you are utilizing right now. Okay. Once the charging complete means automatically it will cut off. Yeah, after 30 minutes it will cut off. And let's see in between if I want to cut off it, then I have a provision from the application. ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் கொடுத்துருந்தீங்களோ அந்த நேரம் முடிஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். இல்லை இடையில நீங்கள் கட் ஆஃப் பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியும். My charger is going on. I have started at the 1. I can go there. So 30 minutes is still pending. This time will usually reduce as it gets charging. I am stop the charging. So now it is stop. And now you will get your summary of charging from the server. 30 minutes டைம் செட் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ இடையிலே நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் சார்ஜிங் சம்மரி அப்படின்னு ஒன்று Here is கிடைக்கும். the charging summary. ஓகே. The start time, end time, duration, how much of unit you have consumed, and the total amount you need to pay. ஓகே ஃபைன். So this amount will be deducted from your wallet. ஸோ தங்களுடைய கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இந்த சார்ஜரை வாங்கி இன்ஸ்டால் பண்ணி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சப்ளை பண்ணுவீங்களா? குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு உங்களால் சப்ளை பண்ண முடியுமா? Okay, yeah, definitely. Right now we have planned 3 cities: Bengalur, Ahmedabad, and Surat. We are Surat-based company, but definitely within 2 or 3 months we can cover the pan India. இந்த சார்ஜர் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னதான் தேவைப்படும்? Nothing. For the single phase supply should be available 7.2 kilowatt. If you want to use a 2 gun and one internet connectivity. Internet connectivity. Because we have want to use for the mobile application. If you don't want to use the mobile application, there is no internet required in this system. Right? You just come here. You have valid RFID card. You tap it. இந்த RFID கார்டை கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் தான் சார்ஜ் பண்ண முடியும். Customer has to take this, buy this one. Okay. Yeah, see, it is a valid, not valid RFID card. So it didn't allow me. என் கடையில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி, மொபைல் ஆப் இதெல்லாம் எனக்கு யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காம்பாக்ட் சார்ஜரும் கொடுக்குறாங்க. Please turn the cable and tap the RFID. There is 30 seconds of locking time after the one scan, because someone will come and keep pressing. So start and stop both will happen. So there is a 30 seconds of block time. So now I can tap. So it is started. Now again I tap, nothing will happen till 30 seconds. So there is no internet required. Okay, there is No internet required. For this one, It is a 4-wheeler one. Now if I need to stop this, if I come with the wrong RFID, right, it will not allow me to stop. okay, fine. Right. So it's a valid RFID from which I have started the charging. Now again there is a block time of 30 seconds because I have scanned this. Okay. So after 30 seconds it will allow me to tap again. Now it is stop. Fine. Can you, You can also see here that how much of unit it has consumed. Right, you can install this into a shop. Someone will come, he will connect your charger. You just scan it and start the charging. At the end, you will say this is my unit consumed. This amount you have to pay. So, directly pay in cash. So what is the cost for this one? 8,000 rupees. 8,000. And for this one? 60,000. 60. Yeah. 60. And 60. for this one, sir? 25,000. 25,000. So anyone can contact you. Yeah, sure. So can you give me a number over there? Yeah, it is a 8866 537049. And your company names? The Elektropod Technologies. Nice to meet you, sir. Yeah, same here. Thank you. இந்த 2-வீலர் சார்ஜிங் போர்ட் அல்லது 4-வீலர் சார்ஜிங் போர்ட்டை உங்கள் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இன்ஸ்டால் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷன் அல்லது 3 ஃபேஸ் கனெக்ஷன். அதாவது 2-வீலர் சார்ஜிங் போர்ட்டாக இருந்தால் ஒரு சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷனே பண்ணிட முடியும். 4-வீலர் சார்ஜிங் போர்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஃபேஸ் கனெக்ஷன் வேணும் அண்ட் வித் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி. ஸோ எவ்வளோ நான் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஹோம் சார்ஜர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3.5 rupees ஆகும். இல்லை நம்ம வந்து கமர்ஷியல் கரண்ட் அப்படின்னா வந்து அதிகபட்சமாக ஒரு 10 ரூபா வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து சார்ஜ் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு 2-வீலர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1 கிலோவாட்லேருந்து ஒரு 3 கிலோவாட் வரைக்கும் வந்து பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா. ஸோ அதாவது அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 3 யூனிட் மின்சாரம் அவங்களுக்கு செலவாகும். ஸோ 30 ரூபா வந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் அவங்களுக்கு வந்து செலவாகும். ஸோ அதே சமயத்தில் 4-வீலராக இருந்தால் இப்போ வந்து நம்ம டாடா நெக்ஸான்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மினிமம் வந்து 26 கிலோவாட், அதாவது வந்து 26 யூனிட்ஸ் வந்து செலவாகும். ஸோ 26 யூனிட்ஸுங்கும் போது ஒரு 260 ரூபா
கிட்டக்க உங்களுக்கு செலவாகும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இது ஏர்ன் பண்ண முடியும் ஒரு யூனிட்டுக்கு நான் சொல்கிறது. அண்ட் அதே மாதிரி உங்கள்கிட்ட இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லை, எனக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி தேவையில்லை, எனக்கு ஆப் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காம்பேக்ட் சின்ன சார்ஜர் கிடைக்கிது. ஸோ இந்த சார்ஜரில் வந்து RFID கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கார்டை வந்து கன்சியூமர் வந்துட்டு தங்களுடைய பயன்பாட்டுக்கு வாங்கி வச்சுக்கணும். ஸோ அப்படி வாங்கி வச்சிட்டோன்னா அவங்க RFID கார்டை எடுத்துகிட்டு வந்து இந்த மிஷினில் அங்கே அப்படியே ஸ்வைப் பண்ணிவிட்டு தங்களுடைய சார்ஜரை எடுத்துகிட்டு கனெக்ட் பண்ணி அவங்க வந்து வண்டியை சார்ஜ் பண்ணி அதுக்குண்டான பேமெண்ட்டை வந்து பே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்கிட்ட வந்து ஒரு RFID கார்டு இருக்குது, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு RFID கார்டு வச்சுருக்காரு அப்படின்னா அவர் கார்டு எடுத்துகிட்டு வந்து என் வண்டிக்கு நான் சார்ஜ் பண்ண முடியாது. அதே சமயத்தில் ஏன் கார்டை வச்சு அவர் சார்ஜ் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்கிற விஷயம். ஸோ இந்த 4-வீலர் சார்ஜரில் உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்குது. இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு 60,000 ருபீஸ் செலவாகுது. அதே சமயத்தில் 2-வீலர் சார்ஜர்னால் உங்களுக்கு 25,000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லாத RFID இந்த சார்ஜருடைய காஸ்ட் வந்து உங்களுக்கு 8,000 ருபீஸ் வருதுங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து இவங்க சொல்லியிருக்கிற வந்து சார்ஜிங் போர்ட்டு. ஸோ இவங்க சூரத் பேஸ் கம்பெனி. ஸோ இவங்களுடைய அட்ரஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஆல்ரெடி அவரும் ஃபோன் நம்பர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரியான காம்பேக்ட் டிசைன் உள்ள சார்ஜிங் போர்ட்டை உங்களுடைய கடைகளுக்கு முன்னாடி வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.